ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பேர் என்னன்னா ஷீட்காரி பிராணாயாமா. அப்படின்னா ஹிஸ்ஸிங் பிரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பிராக்டிஸ் பண்ணோட ப்ரொசீஜரோட சொல்லிட்டு அடுத்து செஞ்சு காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் உங்க லெக்கை வந்து பத்மாசனால அடாப்ட் பண்ணிட்டு உங்க பேக் அண்ட் நெக்கை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு உங்க ஹேண்டை வந்து சின்முத்ரால வச்சுக்கோங்க. பல்ல வந்து கிளன்ச் பண்ணிக்கோங்க. கிளன்ச் பண்ணிட்டு பல்லு வழியா வந்து உங்க மூச்சை இழுத்து மூக்கு வழியா மூச்சை வெளியே விடணும். அந்த மாதிரி மூச்சை இழுக்கும் போது உங்களுக்கு வந்து வாயில வந்து ஒரு கூலிங் சென்சேஷன் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த மாதிரி நீங்க ஒரு 5 to 10 டைம்ஸ் பிராக்டிஸ் பண்றதால உங்க பாடி வந்து ஆட்டோமேட்டிக்கா கூல் ஆகி உங்களோட மென்டல் டென்ஷன்ல இருந்து உங்களை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதை யாரெல்லாம் பிராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னா பல்லு வந்து வீக்கா இருக்கவங்களோ இல்லைன்னா மிஸ்ஸிங் டீத் இருக்கவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. எந்த ஏரியாஸ்ல இருக்கவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தா இந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப பொல்யூட்டடா இருக்கவங்களுக்கோ இல்ல கோல்ட் அட்மாஸ்பியர்ல இருக்கவங்களோ வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.